நான் உங்கள் பாக்கியா. இந்த வீடியோவில் 5 கான்சனன்ட் லெட்டர்ஸோட ஃபோனிக் சவுண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இது என்ன லெட்டர்? பி. பியோட சவுண்ட் என்ன? ப ப ப. banana b b b banana b b b ball b b b ball. இது என்ன லெட்டர்? சி. சியோட சவுண்ட் என்ன? இக் இக் இக். k k k cake k k k cake k k k carrot k k k carrot. இது என்ன லெட்டர்? டி. டியோட சவுண்ட் என்ன? ட் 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 d d d dog d d d dog d d d duck d d d duck. இது என்ன லெட்டர்? எஃப். எஃபோட சவுண்ட் என்ன? fish fish frog frog. இது என்ன லெட்டர்? ஜி. ஜியோட சவுண்ட் என்ன? க் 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 g g g grass g g g grass g g g grapes g g g grapes.